வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பாசிட்டிவ் வைஸ் அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். வாழ்க வளமுடன். எனது ஆசான் டாக்டர் சண்முகம் அண்ணா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். வாழ்க வளமுடன். அன்பர்களே, சென்ற பதிவில் நோய் எதிர்ப்பு சக்திக்கான வர்ம புள்ளிகளையும் அதற்கு பின்னால் சைனஸுக்கான வர்ம புள்ளிகளையும் பார்த்தோம். இப்பொழுது இருமலுக்கான வர்ம புள்ளிகளை பார்ப்போம். இப்போ இந்த காது மடல் இருக்குது பாருங்க, இந்த எண்டு அதை நல்லா பார்த்துக்குங்க. இந்த முடி இந்த இடத்துல இப்படியே கோடு போட்டு வந்தீங்கன்னா அங்கே சென்டர் வரும். இந்த உச்சி குழின்னு சொல்லுவாங்க. நம்ம இதில் துரியம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல இந்த 3 விரலை மட்டமாக வச்சுக்கணும். 3 ஒரே நேர் இதில் வச்சுக்கணும், ஈவனாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அந்த இடத்துல அப்படி வைக்கணும். வைக்கும்போது இந்த இடத்துல ஒரு வர்மம் இருக்குது. இந்த இடத்துல இந்த கையை வச்சுக்கணும். இப்படி வச்சு அந்த கையை வச்சிங்கனாக்க கரெக்டாக இப்படி வைத்த ஒரு பாடு 3 முறை முன் பின் அசைவு. இப்படி 3 முறை நல்லா தெரியுதான்னு பாருங்கள். இப்படி 3 முறை நடுப்புற வச்சுக்கணும். இந்த இடத்துல வச்சுக்கணும். 3 முறை அசைச்சா போதும். அழைச்சிட்டு இந்த கைகளுடைய 3 விரலை ஒன்றா வச்சுக்கிட்டு அந்த இடத்துல கொண்டு நம்ம வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த தொண்டை இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல ஆண்களுக்கு கொஞ்சம் ப்ராமினெண்ட்டாக இருக்கும். நீலகண்டன் கூட சொல்லுவாங்க. லேடிஸ்க்கு இது இருக்காது, ஜென்ஸுக்கு மட்டும்தான் இருக்கும். இந்த இடத்த மையம், தொண்டைக்கு மையம் விசுத்தி சக்கரம் இருக்கக்கூடிய இடம். இந்த இடம் வந்து தொண்டை குழி, இது மையம், இந்த தொண்டை குழி. இரண்டுக்கும் இடைப்பட்ட தூரத்தில் இந்த கட்டை வரலையும் இந்த நடு வரலையும் இப்படி வச்சுக்கணும். இந்த கொஞ்சம் இதாக வருது பாருங்கள், அந்த தசை நார்கள் அங்கே வருது. அந்த இடத்துல இப்படி கரெக்டாக வச்சுக்கிட்டு நல்லா கொஞ்சம் பார்த்துக்குங்க. 2 கைகளையும் வச்சு இந்த தொண்டை குழிக்கு மேலே ஒரு நூல் மேலே அப்படி வச்சுக்கிட்டு 2 கைகளையும் நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி இப்படி லேசாக மேலே தூக்கணும். ஒரு கீழே இருக்கணும். இப்படி மேலே தூக்கணும். அந்த நடுப்பகுதி வரலையும் இப்படி மேலே தூக்கணும். இப்படி கீழே இருக்கணும். இந்த தொண்டை பகுதியை நல்லா பிடிச்சிக்கணும். இப்படி பார்த்து 2 கைகளால் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்படி மேலே தூக்குறீங்க, கீழே இருக்கிறீங்க. கரெக்டாக இந்த இடத்துல கையை வச்சுக்கிட்டு 1 2 3 இந்த 3 முறை நீங்கள் அழுத்தம் கொடுத்தா போதும். இம்மீடியட்டாக இருமல் வந்து அரெஸ்ட் ஆகும். படுத்துக்கிட்டு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் சிறப்பாகவும் இருக்கும். அப்புறம் இது கொஞ்சம் கூட குறைச்சி நம்ம வர்மத்தில் அளவு, அந்த மாத்திரை அளவுகள் மாறுபட்டுருச்சுன்னு சொன்னால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா முறையாக நீங்கள் கற்றுக்காமல் நீங்கள் இது போல் பயிற்சி இந்த வீடியோவை பார்த்து பண்ணுறதுனால 1 முறைக்கு 2 முறை திரும்ப பார்க்கணும். கரெக்டாக இந்த இடத்துல இப்படி இந்த டெண்டான்ஸ் வருது பாருங்கள், இந்த இடத்துல இந்த 2 கைகளையும் வச்சு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிவிட்டு மேலே கீழே 3 முறை அழுத்தணும். அது சப்போஸ் கொஞ்சம் அதிகமாக எனர்ஜி போயிடுச்சுன்னு சொன்னால் இந்த காது குருத்து இருக்குது பாருங்கள், இது ஒரு வர்மம். இது அந்த நடு வரலையும் கட்டை வரலையும் இந்த நடு வரலையும் இந்த காது குருத்துக்குள்ளே வச்சுக்கிட்டு இப்படி லேசாக அரைச்சி விட்டுறலாம். இது வந்து ஒரு சேஃப்டி வால்வுன்னு சொல்லுவாங்க. வர்ம ஆற்றல் உடலில் அதிகமாக இருந்தால் அதை சரி பண்ணக்கூடியது. அதோடு இல்லாமல் உணவு பாதையை சரி பண்ண, தொண்டையுடைய அமைப்பை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான புள்ளி இது. இதெல்லாம் ஒரு மேஜரான விஷயம் உங்களுக்கு சொல்லப்படுறதெல்லாம். இது வச்சுக்கிட்டு லேசாக ஒரு முன்பின் ஒரு 3 முறை அசைச்சு விட்டால் போதும். இப்போ தலை உச்சியில் வச்சுக்கிறோம், இந்த 3 விரலை வச்சுக்கிறோம், 3 முறை அப்படி பண்ணுறோம். இந்த கையை கொண்டு அதில் வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு இந்த பகுதியில் 2 கையை வச்சுக்கிட்டு 3 முறை மேலே கீழே 3 முறை பண்ணிட்டாங்க. இம்மீடியட்டாக உங்களுக்கு இந்த இருமலுங்கிறது நின்றுக்கும். இந்த அளவில் இந்த பயிற்சியை மீண்டும் இதை பாருங்கள். 1 முறைக்கு 2 முறை பாருங்கள். பார்த்து பொறுமையாக செய்யுங்க. அழுத்தம் வந்து அதிகமாக கொடுத்துறாங்க. இம்மீடியட்டாக உங்களுக்கு இருமல் கட்டுப்படும் என்று கூறி நீங்கள் இதை பயன்படுத்தி அந்த இருமலிலிருந்து விடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.